இந்த பூமியில யாராலையுமே பதில் சொல்ல முடியாத ஏகப்பட்ட அமானுஷமான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னைக்குமே நம்ம சயின்ஸால கூட பதில் சொல்ல முடியாத பல மர்மமான விஷயங்கள் இந்த உலகத்துல இருந்துட்டு தான் இருக்கு. அண்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் டாவோசம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பயங்கர மர்மமான சவுண்ட். இது ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறப்ப ஒரு சவுண்ட் என்னடா மர்மம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருக்குமே தோணும். பட் நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒரு சாதா சவுண்ட் கிடையாது. இது ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட். அண்ட் இந்த சவுண்டை கேட்டு இது வரைக்கும் ஏகப்பட்ட பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னைக்குமே இந்த சவுண்ட் இந்த பூமியோட ஒரு பகுதியில் கேட்டுட்டு தான் இருக்கு. அண்ட் அந்த எந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருமே மெக்சிகோ வரைக்கும் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ பேசிக்கலி மெக்சிகோவில் இருக்கிற ஒரு குக்கிராமத்தில் சாயந்தரம் ஆனால் இருட்டினதுக்கப்புறம் ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட் அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே கேட்க ஆரம்பிக்குது. அண்ட் அந்த சவுண்ட் கேட்டு பல பேர் ஃப்ரஸ்ட்ரேட்டாக இது வரைக்கும் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த சவுண்ட் எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக 1973 காலகட்டத்தில் 2-3 சயின்டிஸ்ட் இந்த இடத்துக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. பட் இன்னைக்கு வரைக்குமே அந்த சவுண்ட் எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. பட் பல பேர் இதுக்கு பின்னாடி ஏலியன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக் பண்ணிட்டு, நீங்கள் தூங்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு பயங்கர மர்மமான சவுண்ட் உங்கள் காதில் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.